அம்மா, என்னை பெத்தவங்க என்னை கைவிட்டுட்டு போயிட்டாங்க. சாப்பிட்றதுக்கு ஏதாவது பசிக்குது இருந்தால் தாங்கம்மா. உங்களுக்கு வளவில் எது வேலை இருந்தால் நான் செஞ்சு தாரேன். எனக்கு கண் தெரியாது, பிரச்சிடு அம்மா. நான் அங்கு இனமாக பிறந்த பிள்ளையாண்டு விட்டுட்டு போட்டேங்கம்மா. அம்மா அங்கேடு தெரியல, அப்பா அங்கேடு தெரியல. எனக்கு ஒரு தரம் இல்லை அம்மா. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், பசி கொடுமை தாங்கலை. சாப்பிட்டு 3 நாள் ஆகுதம்மா. வயிறெல்லாம் பசிக்குதம்மா, பசி கொடுமை. இந்த உடுப்பை போட்டு ரோட்டில் கூத்தாடித்தானம்மா பிழைக்கிறேன். நீங்கள் போடுற சில்லறை காசு எடுத்து தான் ஒரு நேர சாப்பாடு. பசி கொடுமை, என்னை மன்னிச்சுடுங்கம்மா. உங்களுக்கு தொந்தரவு தந்துட்டேனா? நான் தொந்தரவு தந்தா என்னை மன்னிச்சுடுங்கம்மா. என்னை யார் பெத்தெடுத்தாங்கன்னு எனக்கே தெரியாதம்மா. நான் ஒரு அநாதை இல்லத்தில் தானம்மா வளர்ந்தேன். நான் இப்படி பிறந்ததில்லை. என் தாய் தகப்பன் என்னை வெறுத்து விட்டுட்டாங்கம்மா. எனக்கு ஒரு தருமே இல்லை அம்மா. காசு இல்லை, சாப்பிட வழி இல்லை, சொந்தம் பந்தம் எதுவுமே இல்லை. நான் இப்படி பிறந்துட்டேன் அம்மா. ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா ரெண்டுமே இல்லாமல் என்னை ஆண்டவன் படைச்சிட்டானம்மா. இதுதானம்மா என் கதை. உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். உங்களுக்கு கையில் விழுந்து கும்பிட்டு காலில் விழுந்து கும்பிட்டு கேட்குறேம்மா, ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்கம்மா. நான் உங்ககிட்ட பெருசாக ஒன்றும் கேட்கல. இந்த பசிக்கு வயிற்றுக்குத்தான் சாப்பிட்றதுக்கு ஏதாவது நீங்கள் கொடுத்தா போதும். நீங்கள் நல்லா இருப்பீங்க மகாராசியா, நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு கடவுள் ஒரு குறையும் தரமாட்டருமா. நாம் செய்த பாவம், நாம் முப்பிறப்பில் செய்த பாவம். நாங்கள் என்ன பாவம் செய்தோமோ தெரியாது, ஒன்றும் தெரியாது. போன பிறப்பில் என்ன பிறவி எடுத்தோமோ, நாயா பிறந்தோமோ, பூனையா பிறந்தோமோ, என்ன பிராணியா பிறந்தோமோ, யாருக்கு என்ன தீமை செஞ்சோமோ ஒன்றுமே தெரியலையே, ஒன்றுமே தெரியலையே. இந்த பிறவியில் இப்படி இந்த கண்ணை பாருங்க. இந்த கண் தான் எனக்கு பிரச்சினை. எனக்கு இயலாதம்மா, நான் ரொம்ப இயலாது. நன்றி அம்மா.